ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். நான் போன டைம் வந்து ஜோங்குபுரா வந்து 15 கிலோமீட்டர் போட்டோம், ரிட்டர்ன் ஆயிட்டான். இன்னைக்கு 30 கிலோமீட்டர் எடுத்து போய் போடும். சரிங்களா, ரிட்டர்ன் ஆனா இல்லையான்னு செக் பண்ணலாமா? சரி வாங்க, நம்ம ஜோங்குபுரா வந்து எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம எடுத்துட்டு கிளம்பலாம். சரிங்களா, சரி நம்ம கூட போகிறதுக்கு நம்ம எஸ்கே ஃப்ரெண்டு சரி பக்கத்தில் இருக்கா, அவர் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் துணைக்கு கூப்பிட்டுட்டேன். நானும் அவரும் கிளம்பிட்டோம். சரிங்களா, 30 கிலோமீட்டரில் பேர்ட்ஸு அப்படியே ஹோம்ஒர்க்ஸும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அப்படியே அதுவும் சேர்த்து ட்ரைனிங் போட்டலாம்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க் ஃபஸ்ட்டு 45 அது போய் போட்டு 30 கிலோமீட்டர் இது கொண்டு வந்து போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு 30 கிலோமீட்டர் கொண்டு வந்து நம்ம ஜோங்கு நண்பர் வந்து நம்ம எஸ்கே நண்பர் தான் திறந்து விட்டோன்னா சருன்னு பறந்துட்டான். சரி ஜிட்டாக பறக்கிறானே, வீட்டுக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரும்போது அப்படியே யோசிச்சிட்டே வந்தேன். சரி வீட்டுக்கு வந்துடுவோனா 30 கிலோமீட்டர் போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா வீட்டில் புறா காணுங்க. ஐயோ என்னடா இது புறா வரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சா. அதுக்கப்புறம் பார்த்தா அன்றைக்கி ஃபுல்லாகவே வரல. அடுத்த நாள் ட்ராப் டோர் திறக்கிறேன், உள்ளே வந்து உட்காந்துட்டு மற்ற புறா ராவடி பண்ணிகிட்டு இருக்கான். ரிட்டர்ன் ஆகிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.